ஹே நண்பா, இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, இதாங்க இது எப்படி பண்ணலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு ஓப்பன் பண்ண வேண்டிய ஆப் வந்து அலெக்ட் மோஷன் ஓப்பன் பண்ணிவிட்டு அதே ப்ளஸ் ஐக்கன் கொடுத்துக்கோங்க. 16:9 1080p வச்சுப்போம். 60 fps வச்சுக்கோங்க. பேக் ஸ்க்ரீனை கொடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கிரியேட் ப்ராஜெக்ட் கொடுத்துட்டு ப்ளஸ் ஐக்கான் கொடுத்துட்டு உங்களுக்கு நான் இப்போதைக்கு ஆட் பண்ணிக்கிறேன். இதை ஃபுல் ஸ்க்ரீன் ஆக்கிக்கோங்க. இப்போ மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபார்ம் போங்க. அந்த இமேஜை கிளிக் பண்ணி இப்போ தேர்ட் ஆப்ஷன் போங்க. ஸ்கேலுக்கு ஃபஸ்ட்டு அந்த இமேஜுக்கு ஃபஸ்ட்டு கீ ஃப்ரேம் போங்க. அப்புறம் நடுவில் ஒரு கீ ஃப்ரேம் வைங்க. அப்புறம் லாஸ்ட்டில் ஒரு கீ ஃப்ரேம் வைங்க. ஃபஸ்ட்டு கீ ஃப்ரேமில் நல்லா ஜூமில் இருக்கணும், நல்லா ஜூமிங்கில் இருக்கணும். எவ்வளோ ஜூம் பண்ண முடியுமோ ஜூம் பண்ணிக்கோங்க. 6000px மேலே வச்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா எஃபெக்ட்ஸ் வரும். இந்த மாதிரி நிறையா கீ ஃப்ரேம்ஸ் நடுவில் ஆட் ஆகிடணும்பா. ஃபுல்லாக நவுத்திட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், அது நிற்கிற வரைக்கும். இந்த இடத்துல வந்து இல்லைனா அப்படியே நவுத்திட்டு போயிட்டிங்கன்னா இந்த இடத்துல ஃபுல்லாக கீ ஃப்ரேம்ஸ் ஆட் ஆகிடும். இப்போ நான் நிறுத்திட்டேன். இந்த நடுவில் வந்ததுக்கப்புறம் லாஸ்ட் கீ ஃப்ரேம் போங்க. திருப்பி இந்த இடத்துல வந்து ஜூம் பண்ணிக்கோங்க 6000 fps மேலே. ஓகே நண்பா, இப்போ நீங்கள் ரன் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி இருக்கும். ஒரு மாதிரி ஸ்மூத்னஸ் இல்லாமல் அப்படியே ஜூம் இன் ஆகும். நீங்கள் இந்த இடத்துல அந்த திருப்பியும் அதே மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபார்மில் கர்வ் இருக்கும். சென்டருக்கும் ஃபஸ்ட்டு கீ ஃப்ரேமுக்கும் சென்டருக்கு போய்க்கோங்க. சென்டர் கீ ஃப்ரேமுக்கும் ஃபஸ்ட்டு கீ ஃப்ரேமுக்கும் சென்டருக்கு போயிட்டு இந்த கர்வ் ஆப்ஷன் கிளிக் பண்ணி மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபார் போங்க. தேர்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா இந்த கர்வை மேலே எடுத்துக்கோங்க. நான் பண்ணுற மாதிரி கவனம் பண்ணுங்கள், இல்லைனா தப்பாயிடும். ரெண்டுத்தையும் இந்த இடத்துல எடுத்துகிட்டு வந்துடுங்க. இல்லைனா இப்படி கூட வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சா இன்னும் கொஞ்சம் இந்த மாதிரி இந்த பக்கம் வரதை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இது கொஞ்சம் ஒரு மாதிரி ஸ்மூத்னஸ் அதிகமாகும். அதே மாதிரி இங்கே வந்து காப்பி எஃபெக்ட்ஸ் கொடுத்துக்கோங்க. காப்பி எஃபெக்ட்ஸ் கொடுத்துட்டு இப்போ லாஸ்ட்டு கீ ஃப்ரேமுக்கும் சென்டர் கீ ஃப்ரேமுக்கும் சென்டருக்கு வந்துட்டு இந்த இடத்துல பேஸ்ட் கொடுத்துட்டு இந்த இடத்துல ஆரோ தெரியுதா, அதை எடுத்து விட்டுருங்க. இந்த மாதிரி எடுத்து விட்டுருங்க, அது கீழே போயிடும். இப்போ நீங்கள் ரன் பண்ணி பாருங்கள். இந்த இடத்துல தெரியாமல் ஒரு கீ ஃப்ரேம் ஆட் ஆகிருக்கு, நம்மளுக்கே தெரியாமல். அந்த மாதிரி இருந்தால் நீங்கள் அதை எடுத்து விட்ருங்க. நான் கொடுத்தது சென்ட்ரு, அதுக்கு முன்னாடி ஒரு கீ ஃப்ரேம் ஆட் ஆகிருக்கு. இந்த இடத்துல வந்து கர்வ் போயிட்டுருக்கு. கர்வ் ஆட் பண்ணி திருப்பி அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ அடுத்த இமேஜ் ஆட் பண்ணுங்கள். இப்போ பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஸ்மூத்தாக உள்ளே போயிட்டு அப்படியே வெளில போகிற மாதிரி இருக்கும். இப்போ இன்னொரு இமேஜ் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த இமேஜ் ஆட் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணி ஃபுல் ஸ்க்ரீன் கொடுத்துக்கோங்க. ஃபுல் ஸ்க்ரீன் கொடுத்துட்டிங்கன்னா இந்த மாதிரி இருக்கும். திருப்பி மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபார்ம் போங்க. அது அப்படியே ஜூம் இன் ஆகிற மாதிரியே இருக்கும். நீங்கள் இதுக்கும் அதே மாதிரி ஃபஸ்ட்டு வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு கீ ஃப்ரேம், சென்டரில் ஒரு கீ ஃப்ரேம் வச்சுக்கோங்க. லாஸ்ட்டில் ஒரு கீ ஃப்ரேம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு கீ ஃப்ரேம் போங்க. அதை அப்படியே ஜூம் அவுட் பண்ணுங்கள். நல்லா ஜூம் அவுட் பண்ணுங்கள். அப்படியே சின்னதுலேருந்து பெருசாக ஆகிற மாதிரி இருக்கணும்பா. நல்லா ஜூம் அவுட் ஓரளவுக்கு ஜூம் அவுட் பண்ணிவிட்டு அப்படியே ஜூம் இன் ஆகும். அப்புறம் திருப்பியும் ஜூம் அவுட் ஆகிற மாதிரி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. நான் அப்போதைக்கு ஜூம் அவுட் பண்ணிக்கிறேன். மைனஸ் போயிடாதீங்க, ரொட்டேட் ஆகி வரும். இப்போ நீங்கள் அந்த இடத்துல காப்பி பண்ணிங்களா இந்த எஃபெக்ட்ஸ், திருப்பி மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபார் பண்ணுங்க. காப்பி பண்ணிங்கல்ல, அதே மாதிரி நீங்கள் இந்த இடத்துல வந்து கர்வ் போங்க, பேஸ்ட் எஃபெக்ட் கொடுங்க. இப்போ திருப்பி இந்த இடத்துக்கு வாங்க, சென்டருக்கு இருக்கும். பேஸ்ட் எஃபெக்ட்ஸ் கொடுத்துட்டு இந்த டபுள் ஆரோ எடுத்து விட்ருங்க. இப்போ இன்னொரு இமேஜ் ஆட் பண்ணிக்கோங்க.
நான் வந்து நண்பா இந்த இமேஜ் நான் அப்போதைக்கு ஆட் பண்ணிக்கிறேன். இந்த இமேஜ் நான் இப்போ ஆட் பண்ணிக்கிறேன். ஃபுல் ஸ்க்ரீன் கொடுத்துக்கோங்க. சாரி, ஹேங் ஆகுது மொபைல் ஹேங் ஆகுது நண்பா. தேர்ட் இமேஜ் இது. தேர்ட் இமேஜை கிளிக் பண்ணிக்கோங்க. தேர்ட் இமேஜை கிளிக் பண்ணி ஃபுல் ஸ்க்ரீன் கொடுத்துக்கோங்க. ஃபுல் ஸ்க்ரீன் கொடுத்துட்டு மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபார்ம் போங்க. தேர்ட் ஆப்ஷன் போங்க, ஸ்கேலுக்கு. எல்லாம் மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபார்முக்கே போங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபார்ம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு போய் ஃபஸ்ட்டு கீ ஃப்ரேம், அதே மாதிரி ஃபஸ்ட்டுக்கு பண்ண மாதிரியே சென்டர், அப்புறம் லாஸ்ட்டு. ஃபஸ்ட்டு கீ ஃப்ரேமுக்கு போங்க. ஃபஸ்ட்டு கீ ஃப்ரேமில் போய் லெஃப்டில் மூவ் பண்ணுங்கள். சென்டராகவே மூவ் பண்ணுங்கள். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல அப்படியே ஸ்லைட் ஆகுது பார்த்தீங்களா. இப்போ லாஸ்ட்டு தேர்டு ஸ்கேல் ஆப்ஷனுக்கு போங்க. அதே மாதிரி ஃபஸ்ட்டு கீ ஃப்ரேம், சென்டரில் ஒரு கீ ஃப்ரேம், லாஸ்ட்டில் ஒரு கீ ஃப்ரேம் வச்சுக்கோங்க. லாஸ்ட்டு கீ ஃப்ரேம் என்ன பண்ணுறீங்கன்னா, நல்லா ஜூம் அவுட் பண்ணிக்கோங்க. எவ்வளோ ஜூம் அவுட் பண்ண முடியுமோ அவ்வளோ ஜூம் அவுட் பண்ணிக்கிட்டேங்க. இப்போதைக்கு நான் எவ்வளோ ஜூம் அவுட் பண்ணிக்கிறேன். இப்போ நீங்கள் அதே மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபார்ம் போங்க. மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபார்மில் போனீங்கன்னா ஃபஸ்ட் ஆப்ஷன் மூவ் அண்ட் ட்ரான்ஸ்ஃபார்மில் இருக்கட்டும். கோவுக்கு போங்க. ரெண்டுத்துக்கும் நடுவில் வந்துருங்க. இந்த இடத்துல பேஸ்ட் எஃபெக்ட்ஸ் கொடுங்க. அப்புறம் ஃபஸ்ட்டுக்கும் லாஸ்ட்டுக்கும் லாஸ்ட் இருக்க சென்டருக்கு போய் பேஸ்ட் எஃபெக்ட்ஸ் கொடுத்துட்டு இந்த 2 கர்வ் எடுத்து விட்ருங்க, ஏரோவை. இப்போ இதுவும் ரெடியாக இருக்கும். இப்போ உங்களுக்கு எப்படிலாம் பிடிக்குதோ அந்த மாதிரிலாம் பண்ணிக்க.